வருஷக்கணக்காக அனுபவிக்கக்கூடிய இந்த பிரச்சனையிலேருந்து 20 நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கிதுன்னா நம்ப முடியுதுங்களா? ஓசோன் தெரப்பி அந்த வகையில் தான் உங்களுக்கு வேலை செய்யுது. ஓசோன் தெரப்பியை நம்ம ஓசோன் காற்றை பயன்படுத்தி ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்குறோம். இந்த ஓசோன் காற்றானது மூச்சு குழாயில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுண் கிருமிகளை சுத்தம் பண்ணுறது. நம்மளுடைய நுரையீரலுக்கு தேவையான முழுமையான ஆக்சிஜனை இந்த ஓசோன் காற்று மூலயமா கொடுக்க முடியும். நுரையீரல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் ஓசோன் தெரப்பின்றது ஒரு பேசிக்கான இம்பார்ட்டண்ட்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. அதுக்கு நாங்கள் முழுமையாக ஹெல்ப் பண்ணுறோம். இன்கேஸ் நீங்கள் ஓசோன் தெரப்பி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ.